නලින්දయ్యා එපා වෙලා තිනේ මෙච්චර මට ඒක තේරෙනවා ඒ නිසා මම ඔයාලට ගහන්න යන්නේ මම හොඳ දෙයක් ටිකක් කියන්න යන්නේ මම දෙමළෙන් කියන්න පොඩ්ඩක් කරුණාකරලා මේක අහන්න வணக்கம் இன்றைய தினம் கார்த்திகை மாதம் எங்களுடைய தேசத்தின் தெய்வங்களை நினைத்து கொண்டு நான் உங்களுக்கு ஏற்கனவே இந்த இன்றைய தினம் சுகாதாரத்துறையிலே இந்த கடைசி கதை அதாவது வந்து இந்த பிரிதுரு கதை மாதிரி அந்த கடைசி சமரியை பண்ணுவதில் மிகவும் சந்தோஷம் என்னென்றால் முக்கியமாக வருவோம் 2 விடயங்களை சொல்ல வரேன் நான் இந்த மருத்துவத்துறையில் இந்த கடைசி கதையை எனக்கு சொல்ல வரதுக்குரிய எனக்கு சிறப்பு என்னென்றால் எனக்கு சந்தோஷம் என்னென்றால் முதலாவது நான் ஒரு வைத்தியர் அதில் நான் எனக்கு பெருமை 2வது அதே மினிஸ்ட்ரியில் நானும் வேலை செய்திருக்கிறேன் உங்களுடைய மினிஸ்ட்ரியில் வேலை இருக்கிறேன் 3வது இலங்கையில் முதலாக ஒரு சிலோன் மெடிக்கல் ஸ்கூல் வந்தது கிரீன் மெடிக்கல் ஸ்கூல் என்று சொல்லி மேனிஃபைல இருக்கிறது அதனுடைய அதை விக்கிபீடியாவில் பார்க்கலாம் சாமுவேல் ஃபிஷ் கிரீன் என்று சொல்லப்படுவர் தான் அந்த முதல் ஸ்ரீலங்காவில் 1848 ஆண்டு முதல் சிலோன் மெடிக்கல் ஸ்கூல் வந்தது ஆகவே நான் நினைக்கிறேன் அது வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவ இடம் அதை நீங்கள் பாதுகாத்தால் சந்தோஷம் நான் ஒரு பேச்சுக்கள் சொல்லுகிறேன் 2வது நாங்கள் எல்லாம் தமிழுள்ள மருத்துவ பிரிவால் ட்ரீட் பண்ணப்பட்ட ஆக்கள் அதையும் சொல்லிக்கொண்டு 3வது வடக்கு மாநிலத்தில் இதுவரைக்கும் உங்களுக்கு 5 சுகாதாரம் சம்பந்தமான குறைபாடுகளை சொல்லியிருக்கேன் நலிந்தையா பயப்பட வேண்டாம் சொன்னதான் சமரைஸ் பண்ணுறேன் இந்த ஒரு வருஷம் அடித்ததை தான் திருப்பி சமரைஸ் பண்ணுறேன் நாவே பயப்பட வேண்டாம் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய ஊழல் உங்களுக்கு நேரடியாக கொண்டு தந்திருக்கிறேன் நீங்கள் ஒன்றுமே செய்யலை அது பிறகு தெளிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அக்கௌண்ட் திறக்கப்பட்டு அங்கே காசு சேர்க்கப்பட்டு அக்கௌண்ட் நம்பரோட கொண்டு தந்திருக்கிறேன் நீங்கள் ஒன்றும் செய்யலை அதுக்கு பிறகு மறுபடியும் பொயின்பெட்ரோ வைத்தியசாலையில் 400 லட்சம் 388 லட்சம் ரூபா காசு அதையும் கொண்டு தந்து நான் உங்களுக்கு அக்கௌண்டோட கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்பட்டு 2021 ஆண்டு ஆடிட் செய்யப்பட்டு வைத்தியர் கேதீஸ்வரன் அந்த காசை கொண்டு போய் கொமர்ஷியல் பேங்க்ல போட்டிருக்கார் இருந்த ஜிஎம்ஓஏ செக்ரட்டரியின் அண்ணா கமலம் பில்டர்ஸுக்கு தான் கண்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும் கவர்மெண்ட் கண்ட்ராக்ட் இல்லை ஹாஸ்பிட்டலுக்குள்ள கட்டியிருக்கு நான் பழைய கதைகளை எடுத்து பாருங்க அது உண்டு அதுக்கு பிறகு மறுபடியும் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை நான் கதைகள் உண்மையாவே சந்தோஷம் உங்களை மாதிரி ஒரு அமைச்சர் இருக்கிறது உண்மையாவே நான் பெருமைப்படுறேன் நான் சந்தோஷப்படுறேன் நான் உங்களோட ஜனாதிபதி ஆக்கணும்னு ஆசைப்படுறேன் அது இந்த மனசுல இருக்கிற கனவு நாங்கள் வேக் பண்ணுவோம் அதுக்கு இப்போ 2025 30 வருஷம் இருக்கு ஸோ நாங்கள் ஜனாதிபதி ஆக்கிறதுக்கு ஆசைப்படுறோம் உண்மையாவே நல்ல ஒரு மனிதன் சுகாதாரத்துறையில போய் பிரச்சனைகளை கலைக்கக்கூடிய ஒரு மனிதன் மற்றது அந்த எங்களுடைய வடக்கு நான் எனக்கு என்ன சரிப்பட்டால் இதுல இருக்கிற சகல எம்பி மேரும் வந்து தமிழ்நாடு ஹாஸ்பிட்டல்ல கதிரை இல்ல கட்டில் இல்ல அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் இல்ல அது இல்லடாப்பா ஸ்ரீலங்காவில் உண்டு அதை போய் இல்லைன்னு சொல்லி பிரியோசனம் இல்லை அது இல்லை அது எல்லாருக்குமே தெரியும் இங்க ஒன்றுமே இல்லைன்னு தெரியும் இல்லைன்றத அரசாங்கத்தை அவங்க எடுத்திருக்கிறாங்கன்னா நாங்கள் எப்படியாவது சப்போர்ட் பண்ணத்தான் பார்க்கணும் சும்மா இருக்கிற சுகாதார அமைச்சருக்கு போய் இல்ல இல்ல இல்லைன்னு இப்படியே முழு பேரும் வாசிச்சா அந்த பக்கம் டாக்டர் மேட்டர் லிஸ்ட் ஒன்று போட்டிருக்கு இருக்குன்னு வாசி கொண்டிருக்கிறாங்க ஆனா உண்மை என்னன்னா கஷ்டம் ஒரு கஷ்டப்பட்ட நிலையில தான் நீங்க சுகாதார அமைச்சர் எடுத்திருக்கிறீங்க ஆகவே அந்த விதத்துல நான் உங்களுக்கு 100% சப்போர்ட் பண்ணுவேன் அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் அந்த மலரவன் ஐயாவினுடைய நேஷனல் ஐ ஹெல்த் பாலிசியை நான் அஜென்மெண்ட் மோஷனாக கொண்டு வந்திருக்கிறேன் தயவு செய்து அதையும் ஒருக்கா பாருங்க உங்களால் முடிஞ்சால் அதை விட வடக்கு மாநிலத்தில் அந்த நர்சிங் ஸ்டாஃபுக்கு வந்து அதை பிளான் பண்ணப்பட்டு நான் கூட ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன் நான் என்ன சொல்றேன் என்றால் சுகாதார அமைச்சர் அவர்களே ஒரு ஸ்டாஃபை நாங்கள் கஷ்டப்படுத்தி ஒரு நாளுமே வேலை வேண்டியலாது ஒரு ஸ்டாஃபை நாங்கள் அதை தான் ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் கூடிய ஆளாக்கு நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்தாலும் எனக்கு இருக்கிற ஸ்டாஃபை கஷ்டப்படுத்துறேன் அவங்கள நான் எப்பவுமே சந்தோஷப்படுத்தி தான் அவங்களுக்கு ஒரு வேலை எடுக்க வலிக்கிறேன் நானாவே வடக்கு மாநிலத்தில் அந்த மாகாண சபையில் இருக்கிற வேலைகளை பாருங்க அதை விட சுதேச மருத்துவ வைத்தியர்கள் 2000 இதெல்லாம் கதைச்சது இவ்வளவு காலம் கதைச்சதை சமரைஸ் பண்றேன் உங்களுக்கு நான் சுதேச வைத்தியர்கள் அவை கொஞ்சம் கருணை எடுக்கண்டா நாங்களும் டாக்டர்ஸ் நீங்களும் டாக்டர்ஸ் இப்போ நாங்கள் வைத்தியர்கள் என்று சொல்லி தெரியலாம் ஆனா டாக்டரா பாஸ் அவுட் பண்ணி போட்டு சுதேச வைத்தியத்துறை அவங்க இப்ப டீச்சரா தெரியுறாங்க அது எங்களுடைய ஃபெயிலியர் அது we have done it எங்களுடைய முதல் இருந்த அரசாங்கங்களுடைய ஃபெயிலியர் ஸோ டைம் எடுங்கோ அதுக்கு ஆறுதலா டைம் எடுத்து அதுக்கு ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு ப்ளீஸ் டூ இட் வில் டூ த மேக்ஸிமம் சப்போர்ட் அதை விட இந்த ஹோமியோபதி மெடிசின் சம்பந்தமாக வழக்கு போடப்பட்டிருக்கிறது அந்த ஹோமியோபதி வைத்தியர்கள் சில பேர் பாராளுமன்றத்தில் வந்து கதைத்தவர்கள் அந்த தகுதி இல்லாத ஹோமியோபதி வைத்தியர்கள் எல்லாம் வேலை செய்கிறார்களாம் ஆனால் அதுல தகுதி உள்ளவர்கள் வேலை செய்யல ஸோ அந்த வழக்கை நீங்கள் மறுபடியும் போட்டு என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனமுள்ள மனிதன் ஆகவே சில விடயங்களை இப்போ நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிடலாது என்னென்றால் நான் சாதாரணமான ஒரு வைத்தியர் மெடிக்கல் எம்எஸ்சியும் முடிக்கல ஆனால் நீங்கள் ஒரு அமைச்சர் ஆகவே சில விடயங்களை லாங் டேர்மா பிளான் பண்ணுங்க உங்களுக்கு வடக்கு மாநிலத்தில் அல்லது எதிர்கட்சியில் இருந்தவொன்னு உங்களுடைய சுகாதார அமைச்சர் என்ன உதவி வேணுமென்றாலும் செய்யலாம் எதிர்கட்சியில இருந்து என்ன உதவி வேணுமென்றாலும் செய்யலாம் ஒரு கனிவான வேண்டுகோள் அதை விட இந்த டிஜிட்டலைசேஷன் நான் கூட பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து
22ஆம் ஆண்டு சவுத் ஈஸ்ட் ஏஷியா அஃபோர்ட் ஃபார் டிஜிட்டலைசேஷன் டாக்டர் அர்ஜுன திலகர் இருக்க ஒரே ஒரு வைத்தியசாலை ஸ்ரீலங்காவில் பேராதனியா. நான் தான் எம்ஓ பிளானிங். நான் என்னுடைய ரூம்ல தான் செய்தது. உங்களுக்கு தெரியுமோ தெரியல. அதை கொஞ்சம் வடக்குமா எல்லா மாகாணத்தையும் கொண்டு போங்க. என்னடா நீங்கள் ஒரு அமைச்சர், என்ன தெரியும் உங்களுக்கு பயங்கர பிஸி இருக்கு, நீங்கள் ஏலாது. ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட். அதால உங்களுக்கு கீழே இருக்கிற ஆக்களை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஆக்களை ஒரு அக்கௌண்டபிலிட்டி உள்ள ஆக்களை வச்சிருக்கணும். அப்பதான் நீங்க மறக்கிற பிள்ளைகளையும் அவர்களால் செய்யக்கூடிய இருக்கும். நான் அட்வைஸ் பண்ண விரும்பல, ஆனால் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு விரும்புகிறேன். நான் அதையும் சொல்ல விரும்புகிறேன். அதை விட களுத்துறை வைத்தியசாலை உங்களோட வைத்தியசாலை, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா வடக்கு மாநிலத்தில் இருக்கிற வைத்தியசாலை இந்த வைத்தியசாலை அன்னையான இப்படியே கதை காசை தயவு செய்தோருக்கா வந்து வடக்கு மாநிலத்தில் உள்ள பேஸ் ஹாஸ்பிட்டலையும் தெற்கில் இருக்கிற பேஸ் ஹாஸ்பிட்டலையும் கம்பேர் பண்ணி பாருங்க. நான் சொல்லல அது பெட்டர் இது பெட்டர்னா, இப்போ களுத்துறை வைத்தியசாலையில் லிஃப்ட் இருக்கு, வடக்கு மாநில வைத்தியத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு லிஃப்ட் இருக்கா? ஒரு கம்பேர் பண்ணி தான் நான் சொல்றேன். இப்போ அதுக்காக நான் சொல்ல நீங்க வந்து வடக்கில் வேலை செய்யுங்க வடக்கில் வேலை செய்யுங்க, ஆனால் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. ஏனென்றால் நீங்கள் எல்லாம் நினைச்சுன இப்போ நான் வந்து தெற்கில் சகல மக்களுடைய மனத்திலையும் வாழ்றேன். இன்றைக்கு நான் அந்த எலெக்ஷன் கேட்கிறேன், தக்குனைக்குள்ள எலெக்ஷன் கேட்க முடியும் என்னால சவுத்துல. ஆகவே உங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். அதை விட ட்ரிங்கோ வைத்தியசாலையில இது வந்து நான் சொல்ல ஆசைப்படையில, உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. ட்ரிங்கோவில் வந்து இப்ப இது இல்லை, இது மோச்சுவரியில் இருக்கிற அந்த கூலர்ஸ் கொண்டு போய் வேலை செய்யல. ஆகவே அதை கொண்டே பொடியை கொண்டே 40-50 கிலோமீட்டர் தள்ளி தான் வைக்கணும். எங்களுடைய சபாநாயகருடைய வைத்தியசாலை தான் ட்ரிங்கோ வைத்தியசாலை. நான் இப்போ ஒவ்வொரு வைத்தியசாலையை சொல்ல விரும்பல என்றால் உங்களுக்கு ஒரு பேசிக் ஸ்டடி ஒன்றை செய்ய தெரியணும். ஸோ யூ ஹேவ் டு டூ இட். அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி டு சப்போர்ட் யூ. அதனால் நாங்கள் உங்களை 100 வீதம் சப்போர்ட் பண்ணுவோம். சரி, நான் ஒரு சில விடயங்களை 6 நிமிஷம் போயிருக்குது, ஒரு சில விடயங்களை சிங்களத்திலையும் கதைக்க ஆசைப்படுறேன். நான் இந்த விடயங்களை கதைக்கிறதுக்கு வந்து இது வந்து எங்களுடைய சுகாதாரத்துறை. இப்போ நான் வந்து மற்றவர்கள் மாதிரி சொல்ல விரும்பல. ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் அந்த குறை இருக்கு இந்த குறை என்று அது அமைச்சருடைய வேலை. මම පොඩ්ඩක් සිංහලෙන් කතා කරන්න යන්නේ. අපි ඉගෙන ගන්න කාලේ අපිට අපේ සිරිදරන් සර් පවා සර්ලා කියනවා ඔන්න මේ පොලිටිෂියන් මෝඩිව ආවිල්ලා කියනවා අර හොස්පිටල් එක උසස් කරන්න මේ හොස්පිටල් එක උසස්. අපි ඉගෙන ගන්න කාලේ hina වෙපු එකක්. මට දැන් තමයි තේරෙන්නේ මේ පොලිටිෂියන්ස්ලාට කොච්චර මොළ නැද්ද කියලා. ඇත්තම මේක තමයි කතාව. මම ඔයාලට සපෝට් එකක් දෙනවා මේකෙන්. ඇත්තටම මේක හොස්පිටල් එක උසස් කරනවා කියන්නේ බෝඩ් එක ගලවලා දාලා උසස් කරන එක නෙවෙයි. ඒකේ තියෙන කොට නැගිලි හදන්නකොට මට ඒවා සිංහල වැච්ච තේරෙන්නේ නැහැ. ඒ නිසා මිනිස්සු වැඩි කරලා ડોක්ටර්ස්ලාගේ ඉන්නෝනේ, නර්සස්ලාගේ ඉන්නවා. ඒක කරන්න බැරි වැඩක්. එතකොට හැම එම්බිලාම ගිහිල්ලා සෞඛ්‍ය පැත්තට මගේ හොස්පිටල් ටික බලන්න, මගේ හොස්පිටල් ටික ඒක කරන්න බෑ කියලා මේ ඉන්න මේ 224 දෙනාටම මම කියන්න කැමතියි අයියා. ඒක කරන්න බෑ. තමන්ට ගිහිල්ලා සඳ ගන්න ඕනේ කියලා තමන්ගේ පළාතේ ඉන්න එක බේස් හොස්පිටල් එක ටයිප් එක ටයිප් B කරනවා. ටයිප් B එක ටයිප් A කරනවා. ඊට පස්සේ DGH කරනවා. යම ඔක්කොම ටික මේ නැෂනල් හොස්පිටල් කරලා දානවා. ඊට වඩා යන්න බෑ කොහොමද? ඔක්කොම ටික බෝඩ් එක දාමු. නැෂනල් හොස්පිටල් පුත්තලම්, නැෂනල් හොස්පිටල් චාවචේරි, නැෂනල් ඒක කරන්න බෑ. මට ඒක තේරෙනවා. ඒ නිසා කරුණාකරලා ඔයාගේ පිළිතුරු කතා කියන්න. හොස්පිටල් එක උසස් කරනවා කියන්නේ අවුරුදු 10ක් කරන වැඩ කියලා. ඒක කරුණාකරලා ඔයාලා කට්ටියට කියන්න අපේ උන්ට කියන්න. ඒකයි එකම කතාව. තව එකක් කියන්න යන්නේ අයියා. මම දැන් ආණ්ඩුවට නෙමෙයි සිංහල ජනතාවටත් විරුද්ධ වැඩ එකක් කරලා තියෙනවා. ඒක තමයි මගේ තාතාව නැති වෙච්ච කතාව. මගේ තාතා ඇත්තටම 1966 ඉඳන් 83 වෙනකම් පොලිසිය වැඩ කරලා 89 ඉඳන් කොටිය වැඩ කරා 2009 වෙනකම්. මගේ තාත්තා තමයි එකපාරක් කිල්නොච්චි වෙලා අවිල්ලා මේ මිනිමරලා දාලා තියලා යනකොට මන්නාරම් වල තාත්තා තමයි ගෙනල්ලා සාවචි වලට දුන්නා. හැබැයි අපේ මගේ තාත්තා අවියාවි වරගෙන කාටවත් බෙඩි තියලා නැහැ. හැබැයි 2009 කකුල තුවාල වෙලා මතක තියාගන්න මේ තාත්තට ඇම්බියුටේට් කරා අයියා මේ බිලෝදනී ඇම්බියුටේෂන් මේ ඇනස්තීසියා නැතුව. ඉතල බලන්නකෝ. ඊට පස්සේ පුදුමාතර හොස්පිටල් මට අඩන්න කැමති නෑ මේ මයික් එකේ. පුදුමාතර හොස්පිටල් එකේ බඩේ තුවාල වුණා. ආපහු මාතර හොස්පිටල් එකට ගහලා. ඊට පස්සේ ICRC ගෙන් ගෙනාවා ට්‍රින්ගෝ හොස්පිටල් එකේ. ට්‍රින්ගෝ හොස්පිටල් එකෙන් ගෙනල්ලා පදවිය හොස්පිටල් එකේ ගේනකොට 2009 මම පේරාදෙණිය යුනිවර්සිටි එකේ කැන්ටින් ඔබතුමාත් අපේ හොස්පිටල් එකේ මේ කොහෙද මාකස් එක වෙන්නදී මාකස් එකේ මම වීඩියෝ එක පොඩි ටීවී එකේ බලාගෙන ඉන්නවා. එතකොට පදවිය හොස්පිටල් එකට ගෙනාවා. පදවිය හොස්පිටල් එක නම් තාත්තා නෑ. ඊට පස්සේ 2012 අපි නඩුව දැම්ම තාත්තා කෝ කියලා හොයන්න CID එක අපිට ඇති වෙන්න ආතල් දුන්නා. ආමි එක ආතල් දුන්නා. එතකොට මම මෙඩිකල් ස්ටුඩන්ට් එක 3rd year 4th year මම පදවිය හොස්පිටල් එකට ගියා. මගේ තාත්තාගේ BSc හොයලා. තාත්තාගේ BSc නෑ. තාත්තාගේ BSc කිසි දෙයක් ලියලා නෑ. ඊට පස්සේ කවුද කොරෝනා රාවිලා රිපෝට් එකක් සබ්මිට් කරා මේකේ අනුරාධපුර කේස් එකෙන් තාත්තා නැති වුණාලු. එයා දැක්කාලු තාත්තාගේ කෝස් ඔෆ් ඩෙත් එක ලියලා තියෙන්නේ කොරෝනා. එතකොට මයිස්ටර් කිව්වා බෑ මේ අපිට මේ ඩෙත් සර්ටිෆිකේට් එක JMO සර්ටිෆිකේට් එකක් ඕනේ කියලා. තාත්තාව එදා ඒ දවස්වල එකකන ගිහිල්ලා මම හිතන්නේ අදට එයා ඉන්නවනම් මට ඒක සතුටු නෑ. මොකද
අවුරුදු 10ක් 15ක් එයාව තියාගෙන කැමරා තියාගෙන තාත්තට සිංහලත් පුළුවන් ඒ ලෙවල් කරලා තිබ්බේ සිංහල. තාත්තා සිංහල ජනතාවට ආදරේ. හැබැයි අපේ ජනතාවට අපි ආදරේ අයියා. ඒක මං කවදාවත් කියන්නේ නැහැ. මගේ ප්‍රභාකරන් දෙයියෝ නෑ. එහෙම කියලා කියන්න බෑ. මම මගේ ජනතාවට ආදරේ වෙන්න බෑ ඉතින්. මම දබානේ අයියා. ඒ නිසා තාත්තව එකකන ගියා. හැබැයි මම මේක ජනතාවට කියන්නේ මං සම්පූර්ණම සිංහල ජනතාවයි මං ඇත්ත කියන්නේ. මම ගිය සැරේ ගියා මගේ තාත්තාගේ ප්‍රශ්න මං හැමතැනටම ලංගා හොයලා බලුවා තාත්තා නෑ. හිතලා බලන්න ඔයාලට අම්මා තාත්තා ඇතිනේ. එතකොට වෛරයක් එනවනේ මගේ තාත්තා කෝ කියලා. ඔයාලට කොටි වුණාට මට මගේ තාත්තා. ඒක මතකද යාමන්ට? ඒ නිසා මම ගිහිල්ලා ICJ එකයි ICC එකටයි කම්ප්ලයින් එකක් දැම්මා මගේ තාත්තව හොයලා දෙන්න කියලා. මම අතනින් ගිහිල්ලා මම සාක්ෂි දුන්නා මගේ තාත්තා නැහැ කියලා. අනුරාධපුර මැජිස්ට්‍රේට් දැන් කියනවා කෝ කියලා දන්නේ නැහැ කියලා. මම මේක සිංහල ජනතාවට කියන්න ඕනේ. සමහර වෙලාවට සිංහල ජනතාව පස්සේ මේක දැනගත්තොත් මේ බලන්නකෝ අපේ විරුද්ධව මෙයා වැඩ කරලා හැබැයි අපේ සිංහලෙන් ලස්සනට කතා කරලා අපේ රවට්ටුවා කියලා කියන්න පුළුවන්. ඒ නිසා මට දැනගන්න ඕනේ මට තාත්තා කෝ කියලා. අඩුම ගාන තාත්තා මරලා තිබ්බා නම් අද මම ආවිල්ලා මේක හින්නවා කියන්නේ මේ සිංහල කතා කරන්න පුළුවන් කියන්නේ මගේ තාත්තා නිසා. තාත්තා තමයි මට කියලා දුන්නේ සිංහල. හැබැයි අද නෑ අද කොහෙද කියලා හොයන්න නෑ කොච්චර කැකෝ තියනවද කියලා හිතලා බලන්න කවන්නේ හැබැයි මම කවුරු මාව වැරලා දැම්මොත් මගේ තාත්තා වෙනකොට මම වෙඩි හිටිනවා ඒක එකයි හරි තව එකක් කියන්න 2024 ජූන් වල මාව අයි කරගත්තා ඇඩ්මින් බෝස් එක GMO ස්ට්‍රයික් කරලා මාව ඇඩ්මින් කරා හිරේ දැම්ම දවස්තාවල මේකයි මම හිරේ ගියේ මන්නාර හොස්පිටල් එක අම්ම කෙනෙක් මරලා ඉන්නවා කියලා රාන්න බලන්න ගිය නිසා අද වෙනකන් ඕගොල්ලෝ මට මොනවද කරලා තියෙන්නේ මට මාව දවස්තාවල මේ හිරේ දැම්මා මම හිරේ ගියේ මගේ වෙනවටද නෑ ලෙඩ කෙනෙක් කිරි දීලා ඉන්නකොට මැරුණා එතකොට අපේ මාව ට්‍රාන්ස්ෆර් කරා චාර්ජරි හොස්පිටල් ඉඳන් මේකේ කවුද කලින් හිටපු ඇමති කවුද මේ කේලිය රම්බුකල නෑ කේලිය රම්බුකල වෙන්න බෑ මේ කේලිය රම්බුකල හරිද එතකොට මම ආ පේරාදිනිය දැම්මා පේරාදිනිය දාලා ඉවරලා මම එක දවසක් අම්ම කෙනෙක් මැඩුවා කියලා හස්බන්ඩ් මට කතා කරා මගේ වයිෆ් මරුණා බබාට මේ කිරි දෙනකොට කියලා එතකොට මම රාට ගිහිල්ලා මන්නාරම හොස්පිටල් එකක බැලුවා බලපු ගමන් රාට රාජකාරිය බාධා කිරීම කියලා දවස් 5ක් හිරේ පළවෙනි සැරේ මම මේ පාර්ලිමේන්තුවේ අන්ඩර්කොමර්ස් දිසානායකගේ රැල්ලට විරුද්ධව ආවේ ඒ නිසා ඊට පස්සේ ආයේ හොස්පිටල් එක වඤ්ඤා කුචල තියනවා කියලා මම ඩොකියුමන්ට් එළිය දැම්මා කියලා දවස් 14 හිරේ මතක තියාගන්න ඒ වරින්ද වෛරයි තමයි මේ පාර්ලිමේන්තුවේ කතා කරන්නේ හැබැයි ඒ කාලේ ඔයගොල්ලෝ මට මොකද කරන්න තිබ්බේ BOP කරන්න තිබ්බා මම දවස් 3 හිරේ BOP කරන්න ඉංගොරි වට්ටම් ගත්තා දැන් අවුරුද්දක් ඔයගොල්ලෝ ඉංගොරේ කරාද නෑ ලැජ්ජා